Hi friends, welcome back to my channel. இனி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா நம்ம பீஸ்ட் படத்தோட ஷூட்டிங் வந்து அஃபிஷியலா ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதோட பிக்கை தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த லொகேஷனோட பிக்கை தான் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக இப்போ வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. பூஜா ஹெக்டே அவர்களும் ரதேஷ் பிரபாஸ் அவர்களோட மூவியோட ஷூட்டிங் வந்து முடிச்சுட்டு இப்போ நம்ம தளபதியோட பீஸ்ட் படத்தோட ஷூட்டிங் வந்து வந்திருக்காங்க. நம்ம தளபதி மற்றும் பூஜா ஹெக்டேயோட சீன்ஸ்லாம் வந்து இன்றைக்கி ஷூட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜார்ஜியா போனப்போ நெல்சன் அவர்களோட ஏடிஸோடு இருக்க பிக்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. அந்த பிக்ஸ்லாம் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம பீஸ்ட் படத்துலேருந்து இப்போதைக்கு எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஒரு மாதமாக எல்லா தளபதி ஃபேன்ஸுமே அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் பீஸ்ட் படத்தோட அப்டேட் வந்து கண்டிப்பாக வரும். இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஷிப் டே. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பல தளபதி அப்டேட்ஸ் உடனுக்குடன் விஜய் அப்டேட் சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும்.